அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எல்லா ருச்சி சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழை பார்த்திங்கன்னா சரியான மழை நம்ம ஊரில் இப்போது எல்லா இடத்துலையும் பெஞ்சிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி மழை டைமில் நம்ம குழந்தைங்களை ரொம்பவே பாதுகாப்பாக பார்த்துக்கணும். நம்ம என்னதான் நம்ம குழந்தைங்களை ரொம்பவே சேஃபாக பார்த்துக்கிட்டாலும் அவங்க நமக்கு தெரியாமல் மழையில் போய் விளையாடிடுறாங்க. அந்த மாதிரி டைமில் பிள்ளைங்களுக்கு மார்பு சளி ஏற்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க இந்த சீசனில் ரெயின் கோட்டை போட்டாவது எப்படியாவது போயிட்டு நம்ம மலையில் போய் அந்த மலையை எப்படியாவது மலையில் போய் விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ நம்ம ரொம்பவே சேஃபாக நம்ம பார்த்துக்கணும். ஒரு சில பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஒத்துக்காமல் அவங்களுக்கு கடைசியில் காஃபில் கொண்டு போய் வச்சிரும். அதாவது மார்பு சளி ஏற்பட்டு அவங்க ரொம்ப அதிகமான இருமல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு நம்ம அங்கே போய் ஹாஸ்பிட்டல் டாக்டர் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதை தான் ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் நம்ம வீட்டிலையே பார்த்தீங்கன்னா ஹோம் ரெமெடி ஈஸியான முறையில் நான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப காஃப் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காஃப் அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு தூங்கவே விடாது. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஸோ நம்ம இப்போ சட்டுன்னு வீட்லேயே ஒரு ஹோம் ரெமெடி தயார் பண்ணலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டவ்வை நம்ம பற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு கரண்டியோ ஒரு பாத்திரத்துலையோ தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகி அதில் பபிள்ஸ் வரும். அந்த அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு டைமுக்கு எவ்வளோ தேவையோ அதை ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த அடுப்போட சூட்லேயே அந்த கரண்டி எண்ணெயோடு வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு கற்பூரத்தை நான் போடுறேன். நம்ம இப்போ அந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரம் நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயும் அந்த கற்பூரமும் பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா நீங்கள் கற்பூரத்தோட தேங்காய் எண்ணெயை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெமெடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஓமம் வச்சுருப்போம். ஸோ எப்பயுமே அப்படி இல்லைன்னா நீங்கள் சேஃப்டியாக எப்பயும் ஓமம் வாங்கி வச்சுக்கோங்க. ஓமம் அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடிங்க. ஸோ இப்போ நான் இந்த ஓமத்தை நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். நல்லா ஒரு அந்த ஓமம் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரும் படப்படன்னு. அந்த வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கணும். உங்ககிட்ட நீங்கள் நிறைய ஓமம் கூட நீங்கள் வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ஒவ்வொரு டைமும் நம்ம அதை வறுத்து தான் யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இதை ஒரு காட்டன் கிளாத்தில் நம்ம ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய ஆயில் ரெடியாக இருக்குது. கற்பூரமும் தேங்காய் எண்ணெயும் சூடு பண்ண ஆயில் நல்லா வார்மாக இருக்கணும் அப்ளை பண்ணுற டைமில் குழந்தைங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் கிளாத்தில் நான் ஓமம் வறுத்து அதுவும் நல்லா சூடோடு இருக்கணும். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு நைட் டைமில் அவங்க கண்டினியூஸாக இருமிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன தான் மருந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு காஃப் நிற்கவே நிற்காது. ஸோ அந்த டைமில் நமக்கு என்ன பண்ணுறதுனே புரியாது. அந்த மாதிரி டைமில் இந்த ஹோம் ரெமெடி பார்த்திங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயும் கற்பூரமும் ஹீட் பண்ணதை நல்லா வார்மாக இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு நல்லா விழாவில் முதுகு பக்கம் நெஞ்சு பக்கம் எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா வார்மாக இருக்கணும். அந்த ஆயில் பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சி விடுங்க எல்லா பக்கமும். நல்லா மார்பு சைடு விழாவு சைடு அதாவது இந்த சைடு இந்த பக்கம் எல்லாமே நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஓமத்தை வறுத்து நல்லா அந்த ஓமமும் நல்லா வார்மாக இருக்கணும். ஒரு காட்டன் கிளாத்தில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குழந்தைங்களுடைய மார்பு சைடில் நல்லா நீங்கள் ஒத்தடம் கொடுத்து எடுங்க. ஆனால் இது ஓமம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது வறுத்து தான் யூஸ் பண்ணணும்.
அப்போ தான் அது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அந்த ஓமத்துடைய ஸ்மெல்லை கூட குழந்தைங்களுக்கு நம்ம அந்த ஓமத்தை பிள்ளைங்களுக்கு இன்ஹேல் பண்ண கொடுக்கலாம். அதாவது அது நல்லா வறுத்து எடுத்த உடனே அதில் ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லை குழந்தைங்க இன்ஹேல் பண்ணாங்கன்னா உடனே ரிலீஃப் ஆகும். இந்த ஹோம் ரெமெடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஹோம் ரெமெடியை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்டை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மறக்காமல் என்னுடைய எல்லா ருச்சி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.